இன்றைக்கி மார்னிங் ஸ்நாக் என் பையனுக்கு ஹெல்த்தி ஆல்மண்ட்ஸ் பேக் பண்ணியிருக்கேன். இதுக்காக நான் ப்ரீவியஸ் டே நைட்டே 15 ஆல்மண்ட்ஸ் தண்ணியில் சோக் பண்ணிட்டேன். இது ஃபுல் நைட் நல்லா ஊறட்டும். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா இந்த மாதிரி நல்லா ஊறியிருக்கும். ஆனால் இதை நம்ம டைரெக்டாக இப்படி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் ஃபைட்டிக் ஆசிட் இருக்கிறதால டைஜஷனுக்கு நல்லதில்லை. ஸோ இதை நல்ல ஒரு க்ளீன் வாட்டரில் நல்லா தரோவாக வாஷ் பண்ணிக்கிட்டா இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதை நல்லா பீல் பண்ணிவிட்டு ஸ்நாக் பாக்ஸில் பேக் பண்ணிடலாம். இது கூடவே நான் 2 ஃபிக் வச்சுருக்கேன். உங்கள் இஷ்டப்படி நீங்கள் பனானா அந்த மாதிரி என்ன வேணால் வச்சுக்கலாம். ஸோ ஸ்நாக் பாக்ஸ் ரெடி. தேங்க்யூ.